ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மார்னிங் டிஃபன் வந்து எங்களுக்கு வந்து தோசை. பாருங்கள் ஃபோன் காலையிலேருந்து ஃபோன் கேட்டுக்கிறா. இன்றைக்கி வந்து மார்னிங் தோசை சுட சுட சூப்பராக ஒரு நல்லா வெறும் சாம்பார். பாருங்கள், சூடாக ஆயிடுச்சு. சாம்பார், தோசை, சட்னி தான். இது வந்து பாப்பாவுக்கு, அதாவது அபிஸ்ரீக்கு சூப்பராக ஒரு குட்டி தோசை போட்டு கொடுத்தேன். அம்மா ஊட்டிட்டுருக்குறாங்க. வேண்டாமா, தோசை வேண்டாமாங்க. பாருங்கள், பால் கொடுத்தா தான் குடிக்கிறா. தோசை வேண்டாம், எனக்கு எதுக்கு போடுறேன்னு நிற்கிற, சண்டை போட்டு நின்றுட்டுக்கிறா. ஸோ தோசை இன்னைக்கு. பாப்பா வந்து குளிச்சுட்ருக்குறா. மத்தியானம் லஞ்சுக்கும் அதே சாம்பார் வச்சுட்டு சிக்கன் கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணிக்கலான்னு, அதாவது கிரேவி திக்காக பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணலான் இருக்கேன். ஸோ இந்த மேடம்க்கு பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்து டெய்லி 2 பேம்பர்ஸ் போடுறாங்க. ஏன்னா இங்கே வந்தால் போட்டுருவாங்க, ஏன்னா நான் யூரின் போயிடுவான்னு நான் என்ன கற்றுவேன்ட்டு அம்மா வந்து பேம்பர்ஸ் போட்டு விட்ருவாங்க. குட் மார்னிங் சொல்லு. ஹாய், குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங். குட் மார்னிங் சொல்கிறா. இன்னும் தலை வரல, குளிக்கல, பசி எடுத்துருச்சு மேடம்க்கு. பால் தான் கேட்குறா. சாப்பாடு வேணான்றா. சாப்பாடு தோசை எது வேணாம், பால் அதனால் அம்மா அடித்து தோசை ஊட்டி விடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அப்படியே கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டுக்கிறேன். அம்மா ஒருத்தருக்கு தான் அடங்கி போகிறா. அதாவது அவங்களே வச்சுருக்கிறதுனால அவள் அதே செட் ஆகிட்டா அம்மா கூடயே நல்லா. அம்மா இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட எங்கேயும் இருக்க மாட்டா. அம்மா மட்டும் தான் வேணுன்றா. ஓகே, மார்னிங் டிஃபன் வந்து தோசை. ஸோ இன்றைக்கி வந்து தோசை தான். தோசை சாம்பார் மார்னிங் வீட்டில் ஷேர் பண்ணேன். மசால் தோசைன்னா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அம்மாவுக்கு மசால் தோசை பிடிக்குமே கொஞ்சம் கிழங்கு வேக வச்சு மசால் பண்ணேன். சரி, என்றைக்கோ ஒரு நாள் வராங்க, சாரி அவங்களுக்கு பிடிச்ச செஞ்சு தரலான்னு. ஸோ அம்மா கலவா மசால், அம்மா தம்பி சாப்பிடுவான். ஸோ அவங்க 2 பேர் கலவா ஒரு 4 கிழங்கு சின்ன வேக வச்சு மசால் பண்ணிட்டேன். ஸோ அவங்களுக்கு மசால் தோசை போட்டு தரலான்னு. பாப்பா பிளெயின் தோசை கேட்குறா, சாம்பார் இருந்தால் போதுன்றா. இப்போ நான் மசால் தோசை போட்டு அம்மா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மதியானம் வேலையை ஆரம்பிக்கணும். பாட்டி எடுக்கலாமா? பாருங்க, மேடம் காலையிலே குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. லிப்ஸ்டிக் போடுங்கன்றா, ஐலைனர் போடுங்கன்றா, எல்லாம் தெரியுது அவளுக்கு. நான் ஏதோ கூப்பிட்டு காமிக்கிறா. என்னம்மா, அவள் பெட்டு மேலே ஏறுறாளாம்மா, அதை நான் வீடியோ எடுக்கணுமா? பாருங்கள். டான்ஸா? டான்ஸ் ஆடி காமிச்சிரு. டான்ஸு. அப்புறம் என்ன, பாட்டு பாடி காமிச்சிரு. பாட்டு பாடி காமிச்சிரு. பாட்டு. அப்புறம் பாருங்க, விழுந்துடாத. பாட்டு பாடி காமிச்சிரு. பாட்டு. ஓகேங்க. அடுத்தது அம்மா சாப்பிட்டுக்கிறாங்க. அம்மா பாப்பா தம்பி 3 பேர் சாப்பிட்டுக்கிறாங்க. நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பூவா? சூப்பராக ஒரு பிளாக் காஃபி ரெடி ஆகிட்டுருக்குது. அம்மாவுக்கும் எனக்கும் சேர்த்து ரெடி ஆகிட்டுருக்கு. அவங்களுக்கும் இந்த அதாவது நரசூஸ் காஃபினா ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஸ்ட்ராங் இல்லை, ஸோ அதனால் நல்லாயிருக்கு குடிக்கிறதுக்கு, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இது வந்து சிக்கன், நான் இது சொன்ன மாதிரி இன்றைக்கி சிக்கன் லைட்டாக அதே எதுவுமே போடாமல், அதாவது தக்காளி தேங்காய் எதுவுமே போடாமல் வெறும் லெமன், தயிர், சில்லி பவுடர், மல்லி பவுடர், கரம் மசாலா, அப்புறம் சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மசாலாலாம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா நல்லா மசாலா ஒன்று பிசைஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு இப்போ எடுத்து தாளித்து மட்டும் விட வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளான ஃப்ரைன்னு சொல்லலாம், சிக்கன் ஃப்ரைன்னு சொல்லலாம். நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு தூக்கி கொட்டிட்டு சிம்மில் வச்சுட்ருவேன்.
அப்படியே அது சுருள ஒரு 1 ஹவருக்கு அப்படியே சிம்மில் இருந்து நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். தண்ணிக்குன்னு எதுவும் ஊற்றுனா சூப்பராக திக்காக ஒரு ட்ரை சிக்கன் மாதிரி வரும். போதும். மதியானம் வச்ச காலையில் வச்ச சாம்பார் இருக்குது, ஸோ போதும். ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். நான் ஆக்சுவலாக இன்றைக்கி தேங்காய் சாதம் செய்யலான்ட்டு இருந்தேன். தேங்காய் சாதம்ன்றது அம்மா கொஞ்சம் பிடிக்காது. அம்மாவுக்கு அம்மா தேங்காய் சாதம் வேணாமா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், பாவம் அவங்களுக்கு எனக்கு விருப்பம் இல்லாமல் ஒன்று செஞ்சு தரக்கூடாதுன்னு ஒயிட் ரைஸ் அவங்களுக்கு ஒயிட் ரைஸ் வச்சு சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டாவே போதும், சாப்பிட்டுக்குவாங்க. தேங்காய் சாதம் பிடிக்காது. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை சிக்கன் போட்டுட்டு அந்த பாத்திரம் நிறைய பாத்திரம் இருக்குங்க, ஏகப்பட்ட பாத்திரம் இருக்குது. ஸோ பாத்திரத்துக்காக வேலை முடிஞ்சு. வீடெல்லாம் நீ கூட்டில் க்ளீனாக தான் இருக்குது. பாப்பா வந்து தூங்குறா, அதாவது ஹபி குட்டி பாப்பா தூங்க வச்சுட்டுக்கிறாங்க. என் பொண்ணு வந்து பாட்டிக்கிட்ட உட்காந்து கதை அளந்துட்டுருப்பா. அவளுக்கு பாட்டி வந்துட்டாங்கன்னா நல்லா கதை பேசிட்டுருப்பா. எங்கள் அம்மா அங்கே அப்போ சின்னது எப்படி இருந்தாங்க, சின்னதில் எங்கே படித்தாங்க, சின்னதில் என்ன இதெல்லாம் அம்மாவும் எல்லாம் ஒவ்வொரு கதையாக சொல்லிகிட்ருப்பாங்க உட்காந்து இப்படி அப்படின்னு. ஸோ பொண்ணு வந்து அவங்க பாட்டிக்கிட்ட உட்காந்து கதை பேசிகிட்ருக்குறா. சார் வந்து எங்கள் பையன் வந்து கீபோர்ட் ப்ளே பண்ணிட்டுக்கிறாங்க. ஏதோ பாட்டு ரெடி பண்ணுறேன்னா, ஸோ அதனால் கீபோர்ட் ப்ளே பண்ணிட்டுக்கிறான். சரி, நான் அப்புறமா அப்படியே ஷேர் பண்ணிட்டுறேன். அவ்வளோதான். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இதில் இருக்க தண்ணியிலேயே அது அப்படியே ஃப்ரை ஆகிட்டு வரட்டும். சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாட்டி வந்து எங்கள் அபிஸ்ரீக்கு வந்து சாப்பாடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அபிஸ்ரீ சாப்பிட மாட்டேன். ஏன் சாப்பிட மாட்டேன்? பத்தியா அக்கா போட்டோ எடுக்கிட்டு ஐயோ காட்டு அக்காவை அக்கா எப்படி இன்னைக்கு மதிய லஞ்ச் வந்து ஒயிட் ரைஸு, சூப்பராக ஒரு சிக்கன் கிரேவி இல்லை சிக்கன் ஃப்ரைன்னு சொல்லலாம். சாம்பார் பெப்பர் சிக்கன் மாதிரி அது எப்படின்னு தெரியல. நல்ல ஒரு சாம்பார் டால் நெக்ஸ்ட்டு சிக்கன். நல்லா காட்டாக ஒரு சிக்கனு, கூடவே மாம்பழங்க, சூப்பர் மாம்பழம். இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி இதுதான். அப்பி என்ன பண்ணிகிட்ருக்க? பார்த்தியாங்க என்ன ஒரு சொகுசான வாழ்க்கை பார்த்திங்களா மேடமு. என்ன சாப்பிட்ருக்க? பிஸ்கெட் சாப்பிட்ருக்கியா? சாமி கும்பிட்டியா? சாமி கும்பிட்டியா? அம்மம்மா கால் கீழே போடு. குட் ஈவினிங் சொன்னியா? குட் ஈவினிங் சொல்லு. குட் ஈவினிங். ஓகே. இப்போ ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து பையன் போய் சிக்கன் சேமியா வாங்கிட்டு வந்தா. அம்மாவா உனக்கு ரிப்பு பாரு எவ்வளோ லேஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். பாப்பா ஏன் கோவமாக இருக்கான்னா, அவளுக்கும் அப்பிக்கும் சண்டை வந்துருச்சுங்க. 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஸோ நான் திட்டினேன், ஏன்டி அப்படி குழந்தைய சும்மா திட்டிகிட்டே அடிச்சுட்டே அதனால கோவம் வந்துருச்சு. ஸோ ஈவினிங் வந்து பையன் போய் ஏதாவது ஸ்நாக்ஸு பப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் அவன் வந்து சிக்கன் சேமியா வாங்கிட்டு வந்திருக்கான். சிக்கன் சேமியா பேர் என்னப்பா இது பேர்? சிக்கன் சேமியா இங்கே நல்லா செய்வாங்க. இந்த காட்பாடி காந்தி நகர்னு ஒரு இடத்துல ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் வாங்கினா 80 ருபீஸ் இது ஒரு பேக். அப்படியே சரி, இது கொஞ்சம் சாப்பிட்டு டீ குடிச்சிக்கலான்னு டீக்கு வந்து பால் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதுதான். கூடவே வந்து க்ரீன் சில்லி சாஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டொமேட்டோ சாஸ் கெச்சப்பு 2மே கொடுத்துருக்காங்க. சரி, அம்மாவுக்கு இது வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். ஸோ அதை வந்து வாங்கினேன். ஃபஸ்ட்டு உனக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு கிண்ணமாச்சு வேணும். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோ. அதில் இந்த அம்மா அழக்கூடாது.
அவ குட்டி பொண்ணு, அவகிட்ட போய் வம்பு பண்ணிட்டு இருந்தா. அவ சின்ன. சரி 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 அழாம சாப்பிடு, அழாம சாப்பிடு. திட்டிகிட்டே அழுந்துட்டு இருக்கிறாங்க. அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு எதனா அடிபட்டு அப்புறம் குழந்தை, அதனால குழந்தைக்கு ஆசை வந்துடுச்சு. இவ்வளோ வேணாம். ஏய் நல்லா டான்ஸ் ஆடுறாம்மா. விடுமா அவளை கீழே. டான்ஸ் ஆடுமா மாஸ்டர்ல ஆடுவாங்க, அதை ஆடுறாங்களா பார்த்து ஆடுவாங்க. ஐயோ தலையெல்லாம் போயிடுச்சு எங்கேயோ. ஆடுமா டான்ஸ் ஆடு, தலையை தள்ளி விடுமா, முடிய தள்ளி விடு. ஆடு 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 டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, ஆடு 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 டான்ஸ். மேலே ஏறக்கூடாது, மேலே ஏறக்கூடாது. டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடணும். டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடணும். ஐயோ டான்ஸ் ஆடு.